Hey guys, welcome back to my YouTube channel Utent Rider. So நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோ தான் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்தே தெரிஞ்சிருக்கும் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு. ஸோ ஸ்டீல் பேர்ட் SBH 17 ஹெல்மெட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம கம்ப்ளீட் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பைக் ட்ராவல் அண்ட் பைக் ரிலேட்டட் வீடியோஸ் மட்டும்தான் போடுவோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அந்த ஹெல்மெட் அந்த பாக்ஸ் ஒன்றும் நான் ஓப்பன் கூட பண்ணல. ஸோ ரிவ்யூ பண்ண அந்த அன்பாக்சிங் பண்ண எப்படி இருக்குன்றதுக்காக நான் இன்னும் ஓப்பன் கூட பண்ணல. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கவர் கூட அப்படியே இருக்குது. ஸோ வாங்க இதை அன்பாக்சிங் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதை அன்பாக்சிங் பண்ணிடலாங்க. பண்ணி எப்படி இருக்குது, உள்ளே எவ்வளோ சேஃப்டி மெஷராக இதை பார்சல் பண்ணியிருக்காங்கன்ற பார்த்தலாம். ஸோ அதுக்கப்புறம் இது எப்படி இருக்குது, குவாலிட்டி என்னன்றது கம்ப்ளீட்டாக ரிவ்யூ பண்ணிடலாம். ஸோ ஸ்டீல் பேர்டு இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் கொடுத்துருக்காங்க, கம்பெனி இது. ஸோ இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்சல் பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை வேறு ஏதோ ஸ்பாஞ்சு மாதிரிலாம் சைடில் வைக்கலைங்க. ஒரு எடுத்துடலாம் பாக்ஸை விட்டு. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா கவர் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. சைடில் வேறு ஏதோ ஸ்பாஞ்சு அந்த மாதிரி சேஃப்டி மெஷர்ஸ் தரல. ஸோ ஓப்பன் பண்ணிடலாமா? ஸோ ஓப்பன் பண்ணியாச்சுங்க. ஸ்டீல் பேர்ட் ஹெல்மெட் பார்க்க நல்லா சூப்பராக இருக்குங்க, பயங்கர ஸ்டைலிஷாக இருக்குது. இந்த ஹெல்மெட்டை ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி ஏன் இந்த ஹெல்மெட்டை நான் செலக்ட் பண்ணேன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பேர்ட் பிராண்டு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் என்கிட்ட கூட மெசேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ப்ரோ இந்த ஹெல்மெட் எப்படி இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் ரிவ்யூ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் பார்த்ததில் இதுதாங்க கொஞ்சம் நல்லா இருந்து, காஸ்ட் வைஸ் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கொஞ்சம் குவாலிட்டி அண்ட் ஸ்டைலிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்மெட் தான் நல்லாயிருக்கு. ஸோ இதோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பேர்ட் SBH 17 டெர்மினேட்டர், இந்த மாடலோட நேம் அதுதான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் ரெசிஸ்டன்ட் வைசர், பாலிகார்பனேட் சிலிக்கான் ஹார்ட் கோட்டட் வைசர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உள்ளே இன்டீரியர் பயங்கரமாக இருக்குங்க. ஸோ இது உள்ளே பார்த்தீங்கன்னா சேஃப்டி வைஸ் ஓகேங்க, சூப்பராக இருக்குது. இதில் ஒரு பெரிய ஸ்பெஷல் ஸ்டைலிஷான விஷயம் என்னென்னா, மற்ற ஹெல்மெட்டில் இருக்கா, பிராண்டடில் கூட இருக்கலாம், பட் ஆனால் இந்த காஸ்ட்டுக்கு இந்த மெக்கானிசம் கொடுத்துருக்கிறது ரொம்ப பெரிய இது தாங்க. காஸ்ட் வைஸ் செம்ம வருத்துங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா ஸ்டைலுக்கு இல்லைங்க, வைசர் ஓப்பன் பண்ணுறதுக்கு. பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ நம்ம கை வச்சு தான் இது பண்ணணுன்னு இல்லை. ஸோ க்ளோஸ் ஆகிடுச்சிங்களா? இந்த பட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு லெஃப்ட் சைடில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்படி ப்ரெஸ் பண்ணாலே ஓப்பன் ஆகிடும். இதுதாங்க இதில் ஒரு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இது பார்க்குறப்ப கொஞ்சம் ஃபல்லியாக தான் இருக்குது சொல்கிறது. நார்மலாகவே இப்போல்லாம் எல்லாருக்கும் ஹெல்மெட் போட்டாலே அந்த அயன்மேன் ஒரு ஃபீலிங் வந்துடுது. இது இன்னும் கொஞ்சம் அந்த ஃபீலை எக்ஸ்ட்ரா தூக்கி கொடுக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும், டக்குன்னு ஓப்பன் ஆகுதுங்களா? செம்மையாக இருக்குங்க. குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த காஸ்ட்டுக்கு இது பயங்கரமான வருத்துங்க.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ருபீஸ் ஹெல்மெட்டில் என்ன இருக்குமோ அந்த ஃபீச்சர்ஸ் இதில் இருக்குது. ஸோ டாப்பில் பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டர் மெக்கானிசம் இருக்குது. ஸோ ஏர் ஃபில்டர் இப்போ இது இருக்குது டாப்பில். அண்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா 2 ஏர் சர்க்குலேஷனுக்கு கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? பாருங்கள், இது சைடில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல் சைஸுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்னஸ் எல்லாமே இருக்குது. ஸோ எப்படி இருக்குன்னு போட்டு பார்த்துடலாங்களா? ஓப்பன் பண்ணி போட்டே பார்த்துடலாம். ஸோ என்னோடய சைஸ் ஆக்சுவலாக எல்லாம் என்னன்னு தெரியல. ஓகேங்க, ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் ஓப்பன் டைப் சூப்பராக இருக்குது. க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஹெல்மெட் பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எல் 600 mm. ஸோ எந்த கொஞ்சம் தலை வந்து கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். ஸோ என் சைஸுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல் கரெக்டாக இருக்குது. ஸோ எல்லை மேக்ஸிமம் பண்ணுங்கள். எக்ஸல்லாம் அது ஆக்சுவலாக இதில் எல் வரைக்கும் தான் இருக்குன்னு, அதுக்கு மேலே இருக்குது. பட் ஆனால் ஆன்லைனில் எல் வரைக்கும் தான் இருந்துச்சு. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 கலர்ஸில் இருக்குது. ஆனால் வைசர் மட்டும் பார்த்தீங்கன்னா 3 டிஃப்ரெண்ட்டில் கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இது நார்மல் வந்து ஒயிட் கலர், ஓகேங்களா வைசர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிரே கலரில் கொடுத்துருப்பாங்க, கூலிங் கிளாஸ் மாதிரி, ஓகேங்களா, பிளாக் கலர் மாதிரி. இன்னொன்று வந்து மல்டி கலரில் ஒரு கூலிங் கிளாஸ் இருக்கும் போது கூலண்ட்டோட இது கூலிங்காக அந்த மாதிரி. மொத்தம் 3 டைப்பில் வந்து இந்த வைசர் கிடைக்கிது. மற்றபடி இதில் சூப்பருங்க ஹெல்மெட். ஐஎஸ்ஐயோட சிம்பிளாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஐஎஸ்ஐ சிம்பிளோட பக்காஸ். இது வந்து ஹெல்மெட் ஒர்த்து தாங்க ஸ்டீல் பேர்டில். ஸோ நிறைய பேர் கேட்டதுனால இந்த ஹெல்மெட் இப்போ வாங்கி நான் ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு சினிமேட்டிக் வியூவில் பார்க்கலாமா? ரெடி, 1 2 3. ஸோ கைஸ், ஸ்டீல் பேர்ட் SBH 17 டெர்மினேட்டர் ஹெல்மெட் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க, வேறு லெவல். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.